RB 18/2024 ரயில்வே போர்ட்லேருந்து இன்றைக்கி ஒரு ஆர்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ஜோனல் ரயில்வே வந்து RB 80/2023 ஆல்ரெடி GDC எக்ஸாமினேஷன்லாம் கண்டக்ட் பண்ணோம். அதாவது ALP, JE, டெக்னீஷியன், கார்டுக்கு கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து சில காரணத்தினால அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே அதாவது கன்க்ளூட் ஆகாமல் முடியாமல் நின்றுச்சு, பாதியிலே நின்றுச்சு. ஸோ இதுக்கு வந்து சில ஜோனல் ரயில்வே வந்து என்னென்னா GDC வந்து எக்ஸாமினேஷன் வந்து ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்து ரயில்வே போர்ட்லேருந்து கன்சிடர் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் இண்டிவிஜுவலாக ஷார்ட் ஃபால் இருக்கோ, வேக்கன்சி ஷார்ட் ஃபால் இருக்கோ, அவங்க எல்லா பேருமே அவங்களோட GDCயை ஹோல்டு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரயில்வே போர்ட்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு. அதுக்கு என்ன இன்னொரு மீனிங் அப்படின்னா, காமன் ரெக்ரூட்மெண்ட்டை இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சுட்டு இண்டிவிஜுவலாக நீங்களும் ஓன் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துக்கலாம். GDCயை நீங்கள் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் ஓனாக நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துக்கலாம். அது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட்டு இப்போ ALP ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம டெக்னீஷியன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுலேயும் வேகன்சிஸ் கிட்டத்தட்ட 6000, அடுத்து ஒரு 9000, 10,000 வேகன்சிஸ் வரப்போகுது. ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இட் ஹாஸ் பீன் டிசைடட் டு வேவ் த கண்டிஷன் ஆஃப் காமன் எக்ஸாமினேஷன். ஸோ காமன் எக்ஸாமினேஷன்ற கண்டிஷனே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்றத எடுத்து சொல்லிவிட்டு, இட் இஸ் டைரக்டட் தட் ஜோனல் ரயில்வேஸ் விச் ஆர் எக்ஸ்பீரியன்சிங் டிஃபிகல்ட்டி டியூ டு ஷார்ட்டேஜ் ஆஃப் எம்ப்ளாயீஸ். ஸோ உங்களுக்கு எந்தெந்த இந்த எம்ப்ளாயீஸ் நோட்டீஸ் இந்த கேட்டகரிஸ் ஆஃப் இன்க்ளூட் இந்த RB 80/2023 அதுலேயும் அந்த 4 கேட்டகரியிலையும் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணிங்க அப்படின்னா, யூ ஆர் பெர்மிட்டட் டு ஹோல்ட் தி GDC எக்ஸாமினேஷன் ஹாஸ் ஹெல்ட் இன் ஏர்லியர் அட் தேர் ஓன் லெவல். அது எல்லாத்தையுமே நீங்கள் நிப்பாட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு ஃபர்தராக அப்படி என்னென்னா, அதாவது இண்டிவிஜுவலாக அவங்க ஓன் ரயில்வே லெவலில் அவங்க போர்டு லெவல்லேருந்து இண்டிவிஜுவல் எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காமன் ரெக்ரூட்மெண்ட் எப்போ அடுத்து நடக்குன்றதை பற்றி இதில் எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனுமே இல்லை. ஈவன் அந்த ஃபஸ்ட் எக்ஸாம் ஒரே ஒரு நாள் நடந்த எக்ஸாமையும் கேன்சல் பண்ணதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை. இதில் ரெண்டு என்னென்னா ஹிடன் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இண்டிவிஜுவலாக நீ எக்ஸாம் நடத்திக்கோங்க. ரெண்டாவதுனா ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட் ALP விட்டுருக்கு, அடுத்து வந்து டெக்னீஷியன் வரப்போகுது. இதுவும் சில கண்டிப்பான ஒரு காரணங்களாக இருக்கும். ஸோ ஃபர்தராக அடுத்து ரயில்வே போர்ட்லேருந்து என்ன ஆர்டர் வருதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.